The mobile number you have dialed is currently busy. The mobile number you have dialed is currently busy. Please try again later. ஹலோ ஹலோ. ஹலோ, என்ன ஆச்சு உனக்கு? உனக்கு எத்தனை வாட்டி கால் பண்ண தெரியுமா? அதான் நான் கால் பண்ணிட்டேன்ல, என்னன்னு சொல்லு. இப்போ ஏன் ஒரு மாதிரி பேசுகிற? அப்படிலாம் இல்லையே, எப்பயும் போல தான் பேசுகிறேன். சரிம்மா, அதுக்கே நீ மெசேஜில் பிரேக்கப்லாம் சொன்னா? அப்புறம் வேற என்ன சொல்லுவாங்க? நீ எப்பயுமே வீடியோன்னு தான் இருக்க, ஒழுங்காக வேலைக்கு போக சொன்ன. அதுவும் கிடையாது. ஏன்னா உனக்கு தான் என் மேலே அக்கறையே இல்லையே, அப்புறம் எப்படி உனக்கு இதெல்லாம் தோணும்? சொல்லாதடி, உனக்காக தானே நல்ல வேலை தேடிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் நல்ல வேலை கிடைச்சதுக்கப்புறம் நானே வந்து பேசுகிறேன். அதுக்கு அவசியமே இல்லை, நான் எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன். என்ன வளர்ற? நான் எதுவும் உளரல, எங்கள் அப்பாவும் நீ வேணான்னு சொல்லிட்டாரு. கொஞ்சம் டைம் கொடுமா, கண்டிப்பாக என்னை நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். இல்லைடா, உன் மேலே இருந்த என் நம்பிக்கை எல்லாம் போச்சு. இனி என் லைஃப்பில் நீ வேண்டாம். அப்போது லவ் பண்ணும்போது மட்டும் உன் மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, நீ கண்டிப்பாக பெரிய ஆளாவ அப்படி இப்படிலாம் சொன்னேன். அப்போ அதெல்லாம் பொய்யா? நீ இன்னும் என்னை புரிஞ்சிக்கவே இல்லைடா. ஓ அப்படியா? அப்போ எனக்கு புரிய வை. உனக்கு சொன்னாலும் புரியாது. ஸோ லெட்ஸ் பிரேக்கப். இப்போ திடீர்னு பிரேக்கப் சொன்னா எங்கே போவேன் சொல்லு? போ, செத்து போ. நீ என்னை உண்மையை லவ் பண்ணியிருந்தா தயவு செய்து என்னை விட்டுரு. குட் பை. மச்சான், நான் மாங்காய் எடுத்துகிட்டு வரத மொட்டை மாடியிலேருந்து பார்த்ததுக்கப்புறம் கத்தி எடுத்துகிட்டு ரெடியாக எனக்காக வெயிட் பண்ணுறது தானே? இருமாச்சி, நான் போயிட்டு அம்மா கிட்ட போயிட்டு உப்பு மிளகா பொடி வாங்கிட்டு வந்துடுறேன். மச்சி, என்னடா ஆச்சு? ஒரு மாதிரி இருக்கா? ஏய் சொல்கிறா, என்ன ஆச்சு? ஓ, ஒரு பொண்ணுக்காக சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிட்டல? உங்கள் அப்பா அம்மா உன் கண்ணுக்கு தெரில. அவன் சொல்லிட்டா, ரோட்டில் இருக்கிற ஒரு நாய் கூட நீ ஒரு வாரம் பிஸ்கெட் வாங்கி போடு, அதோட விசுவாசத்தை நான் எப்படி காட்டுது பாரு. வெறும் ஒரு வாரத்துக்கே அப்படின்னா 18 வருஷம். எப்படி? 18 வருஷம் அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு சோறு போட்டு வளர்த்துருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு யாருக்கு விசுவாசம் காட்டுவாங்க? உனக்கா இல்லை அவங்க அப்பா அம்மாக்கா? மச்சான், ரத்தம் சிந்துறது பெரிய விஷயம் இல்லடா, ஆனா அது எங்க சிந்துறோம் அதான் மேட்ரு. ஒரு ரத்தத்தை பக்கத்துல இருக்கிற பிளட் பேங்க்கு போயிட்டு டொனேட் பண்ணு, உன்னால ஒரு 4 பேர் காப்பாற்றப்படுவாங்க. ஏன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு தெருவில் இருக்க அந்த நாய் பூனை அவங்க கூட தான் பிளட் டொனேட் பண்ணுறாங்க. நம்மள எத்தனை பேருக்கு அது இந்த விஷயம் தெரியும்? உனக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
ஒரு நிமிஷம் நான் அமர் பேசுறேன். ஸோ இந்த வீடியோல வந்து டாக்ஸ், அதாவது நாய் வந்து பிளட் டொனேட் பண்ண முடியுமா முடியாதா, அப்படி முடிஞ்சா என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்களோட பிளட் குரூப்ஸை பத்தி தெரிஞ்சுப்போம். அப்புறம் முக்கியமான விஷயம், உங்க வீட்டுல டாக்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி, நாய்களுக்கெல்லாம் வந்து கெனைன் சொல்லிட்டு ஒரு விதமான பிளட் குரூப் இருக்கும். இந்த பிளட் குரூப்புக்குள்ள 8 டைப்ஸ் ஆஃப் பிளட்ஸ் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்து எப்படி 4 விதமான பிளட் டைப்ஸ் இருக்கும், அதாவது A, B, AB and O. இதே மாதிரி 8 டைப்ஸ் வந்து நாய்களுக்கும் இருக்கும். DEA, டாக் எரித்ரோசைட் ஆன்டிஜன். இது வந்து இந்த 8 டைப்ஸ்ல இருக்கிற ரொம்ப காமனான ஒரு பிளட். இப்போ அந்த 8 டைப்ஸும் பார்ப்போம். ஸோ முதலாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா DEA 1.1 பாசிட்டிவ், அப்புறம் DEA 1.1 நெகட்டிவ், அதுக்கப்புறம் DEA 2, DEA 3, இதே மாதிரி 4, 5, 6, 7, 8. இந்த 8 டைப்ஸ் ஆஃப் குரூப் தான் இந்த கெனைன்குள்ள வரும். இதுல இந்த DEA 4ம் DEA 6ம் வந்து 98% ஆஃப் டாக்ஸ்க்கு வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த 1.1 பாசிட்டிவும் 1.1 நெகட்டிவும் வந்து ஒரு யூனிவர்சல் டோனர்ஸ், அதாவது இவங்களால எல்லா விதமான பிளட்ஸும் சூட்டபிளா இருக்கும். சரி, பிளட் டொனேட் பண்றதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பத்தி தெரிஞ்சுப்போம். முதலாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு நாய் வந்து ஒரு வயசுல இருந்து 8 வயசுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு 20 கிலோ மேலேயாவது இருக்கணும். மூணாவது விஷயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸும் இருக்கக்கூடாது, அதாவது எந்த மாதிரி டிசீஸும் இருக்கக்கூடாது. நாலாவது விஷயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கரெக்டான வேக்சினேட்டட் இன்ஜெக்ஷன் வந்து போட்டிருக்கணும், அதாவது தடுப்பூசிகள். அஞ்சாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்படி உங்க வீட்டு நாய் வந்து ஒரு ஃபீமேலா இருந்தா அவங்களோட பிரெக்னன்சி டைம்ல வந்து அவங்க வந்து பிளட் டொனேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டானுவாஸ் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து பிளட் டொனேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு வெட்டினரி அனிமல் சயின்ஸ் யூனிவர்சிட்டி, இதுதான் நான் ஷார்ட் ஃபார்ம்ல டானுவாஸ்ன்னு சொன்னேன். ஸோ இவங்க வந்து ஒரு புதுசான அப்ளிகேஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பேரு வந்து பிளட் ஃபார் பெட். இந்த அப்ளிகேஷன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. முக்கியமா இந்த பெட் அனிமல்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அட் த பாயிண்ட் ஆஃப் பிளட் டொனேட் பண்ற டைமிங்ல. ஸோ இந்த ஆப்பும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் இதுக்கு பின்னாடி இருந்த ரீசன். பின்னாடி இருந்த ரீசன்